சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை பல்கலைக்கழகத்தின் 164வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கி அவர் உரையாற்றினார். தமிழ் மொழி இலக்கண இலக்கிய தொன்மை வாய்ந்தது என்று ஆளுநர் புகழாரம் சூட்டினார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியை நாடு முழுவதும் பரப்ப வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், பிற மாநில பல்கலைக்கழகங்களிலும் தமிழ் இருக்கை அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நாட்டின் பிற பகுதிகளை விட தமிழ்நாட்டில் மாணவ மாணவியருக்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக குறிப்பிட்ட ஆளுநர், மாணவ மாணவியர் குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் நாட்டிற்கும் சேவையாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். நாட்டின் வளர்ச்சியில் தமிழகம் முக்கிய பங்காற்றுகிறது என்று தெரிவித்த அவர், பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக அது திகழ்கிறது என குறிப்பிட்டார். தமிழ் ஸ்டடீஸ், தமிழ் கல்ச்சர், தமிழ் லிட்ரேச்சர், ஓல்ட் லிட்ரேச்சர், தீஸ் ஆர் வர்தி ஆஃப் கமெண்டேஷன். வி ஆர் ஆல் வெரி வெரி ஹாப்பி அபவுட் இட். தமிழ், as our Prime Minister always says, it is the most ancient living language in the world. It is enormously rich, it's its intellectual and spiritual and literary content. நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எந்த இளைஞருக்கும் வேலை கிடைக்கவில்லை என்ற நிலையை மாற்றும் வகையில் பல்வேறு திட்டங்களை அரசு தீட்டி வருவதாக கூறினார். மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு சார்ந்த வழிகாட்டுதல்களை எளிதில் பெறும் வகையில் நான் முதல்வன் திட்டம் உருவாக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். சென்னை மாகாணத்தில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெறுவது பெருமைக்குரியது என்று கூறிய முதலமைச்சர் மாணவ மாணவியருக்கு வாழ்த்து தெரிவித்தார். உயர்கல்வி நிறுவன வரிசையில் சென்னை பல்கலைக்கழகம் முதன்மையான இடத்திற்கு வருவதற்கு தமிழக அரசு உறுதுணையாக இருக்கும் என்று கூறிய முதலமைச்சர், தமது தலைமையிலான ஆட்சிக்காலம் உயர்கல்வியின் பொற்காலமாக திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் கௌரி, பதிவாளர் இளங்கோவன் வெள்ளைச்சாமி மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனா்.